Hey everyone, I am Dr. Aspen. I am a dental surgeon. நான் நல்லா கொரட்டை விட்டு தூங்குவேன் டாக்டர். ஆனால் நெக்ஸ்ட் டே மார்னிங் எழும்புனா என்னால் ஃப்ரெஷ்ஷாக ஃபோக்கஸ்டாக ஒரு ஒர்க் பண்ண முடியல. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். திருப்பி படுத்து தூங்கணும் போல் இருக்குது. அண்ட் நான் தூக்கத்தில் அடிக்கடி திடீர்னு மூச்சு திணறி எழுஞ்சிக்கிறேன் அப்படின்னு சிலர் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இதுதான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம நைட்டு தூங்கும்போது நம்மளுடைய சுவாசக்குள்ளே இருக்கு இல்லையா, அது வழியாக போகக்கூடிய ஏர் வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகிறனால ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்டு தான் வந்து கொரட்டை இல்லைனா ஸ்னோரிங்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து கன்ஸ்ட்ரிக்ட் மட்டும் ஆகிறது இல்லைங்க, ஒரு சில நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அது கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகுது. அப்போ அவங்க மூச்சு விட முடியாமல் நம்ம பிரெயின் அலர்ட் ஆகி திடீர்னு எழுந்து உட்காந்துக்கிறாங்க. இதை தான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபியூ செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க மூச்சு விடாமல் இருக்கக்கூடிய தே ஸ்டாப் ப்ரீத்திங். ஸோ அந்த டைமில் அவங்க உடம்புல பிளட்டில் வந்து ஆக்சிஜன் லெவல் ரொம்ப ட்ராப் ஆகுது. ஸோ அதனால் அவங்க வந்து திடீர்னு எழுந்து உட்காடுறாங்க. அண்ட் இது வந்து என்னெல்லாம் காஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பிளட் ப்ரெஷர் காஸ் பண்ணுது அண்ட் ஹார்ட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸும் க்ரியேட் பண்ணுது. ஸோ இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறவங்களுக்கு இந்த கொரட்டையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டென்டிஸ்ட்ரியில் ஒரு சில அப்ளையன்ஸும் இருக்குது. அதை பற்றின வீடியோவை நான் உங்களுக்கு விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.